ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்போ பார்த்தாலும் ஷாப்பிங்கு மாலு அது இதுன்னு பெரிய பெரிய பில்டிங்கெல்லாம் காமிச்சு எனக்கே கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஈவன் சரி திடீர்னு ஒரு பிளான் போட்டால் தான் இந்த வாட்டர் ஃபால்ஸ் இது புலாய் வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். என்னடா இது வாட்டர் ஃபால்ஸுன்னு சொல்கிறாங்க, நான் பார்த்த வாட்டர் ஃபால்ஸ் மாதிரியே தெரியலேன்னு நீங்கள் நினைக்கிற மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்டுருச்சு. எஸ், இது வாட்டர் ஃபால்ஸுன்னு நினச்சிட்டு தான் நாங்கள் கிளம்பி போனோம். பட் இது வாட்டர் ஃபால்ஸே கிடையாது போல். அங்கங்கே வர தண்ணியை கொஞ்சம் கல் மாதிரி செட்டப்பெல்லாம் பண்ணி வச்சு அங்கங்கே தேங்கி இருந்து அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு தான் இருந்தது. என்னடா அப்படின்னு விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சது வாட்டர் ஃபால்ஸ் ஆக்சுவலாக இருக்குது போல். பட் என்ட்ரி பார்த்திங்கன்னா மார்னிங் 9 o'clockலேருந்து 1 o'clock வரைக்கும் தான். பட் நாங்கள் திடீர்னு ஒரு 11:30க்கு தான் பிளானே போட்டோம், இப்போ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கிளம்பி போய் ரீச் ஆகிறதுக்கே பார்த்திங்கன்னா 1:30 போல் ஆயிடுச்சு. போகும்போதே பார்த்திங்கன்னா எல்லாம் கார் பார்க் பண்ணிவிட்டு எல்லாம் ஒரு இடத்துக்கு போயிட்டு இருந்தாங்க. ஸோ அதுங்க விசாரிக்கும் போது இல்லை அங்கெல்லாம் வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் இல்லை, இங்கே தான் அப்படின்னு சொன்னாங்க. சரி நாங்களும் ஒரு கிளம்பி வந்துட்டோமே, வாட்டர் ஃபால்ஸில் குளிக்கிறதுக்காக ஹஸ்பண்ட் பாப்பா எல்லோரும் ட்ரெஸ் எல்லாம் பேக்கெல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு டிசப்பாயின்மெண்ட் ஆக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரின்னு சொல்லிட்டு வந்தோம். பட் இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு நாங்கள் எதிர்பார்க்கல. ஸோ இங்கே மலேசியாவில் பார்த்தீங்கன்னா சண்டே ஏதாவது ஒரு பப்ளிக் ஃபெஸ்டிவல்ஸ் ஏதாவது வந்தது, பப்ளிக் ஹாலிடே அப்படின்னா மண்டேவும் கூட சேர்ந்து லீவ் விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மண்டே தான் இது. ஏன் இதை நான் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, மண்டே பாருங்கள் ஒரு பப்ளிக் ஹாலிடே அப்படிங்கிறனால எவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ரஷ்ஷாக இருந்தது. பட் கொஞ்சம் ஸ்பேசஸ் எல்லாம் இருந்தது. மெயினாக குழந்தைகளுக்கு ரொம்ப ஆழம் இல்லாமல் அவங்க என்ஜாய் பண்ணுறக்கான ஒரு நல்ல ஒரு பிளேஸாக இருந்தது. ஆக்சுவலாக நாங்கள் லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணிட்டு போயிருந்தோம். ஏன்னா 11:30க்கு மேலே தான் கிளம்பணும் அப்படிங்கிறதுனால சரி அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் எதேச்சியும் எல்லாம் பேக் பண்ணிட்டு தான் போனோம். ஆனால் அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, நாங்கள் மட்டும் இல்லை எல்லா ஃபேமிலியும் பார்த்திங்கன்னா ரைஸ் குக்கரை முதல் கொண்டு எல்லா பாத்திரம் எல்லாம் கொண்டு எல்லாம் நிறைய பேர் சாப்பிட்டுட்டு தான் இருந்தாங்க. ஆக்சுவலாக நான் போன இடத்துல அந்த அளவுக்கு பார்க்கல அப்படின்னாலும் ஒரு பீச் ஒன்றில் பார்த்தேன். இந்த மாதிரி ஒரு நிறைய ஃபேமிலி ஒரு பெரிய ஃபேமிலியாக போய் குடும்பத்தோடு உட்காந்து சாப்பாடெல்லாம் கொண்டு போய் அங்கே சாப்பிட்ற மாதிரி ஒன்று நான் அந்த பீச்சில் பார்த்தது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே தான். ஸோ நாங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணல, நிறைய பேர் பார்த்திங்கன்னா டென்ட்டு கேம்பிங் பண்ணுற மாதிரி அந்த டென்ட்டெல்லாம் கொண்டு அங்கேயே உட்காந்து எல்லாம் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் குளிச்சுட்டு அப்புறம் கொண்டு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் போனாங்க. ஏன்னா கொஞ்சம் பக்கத்தில் அந்த அளவுக்கு கடைகள் இல்லை. பட் இருந்தது ஒரே ஒரு ஷாப் இருந்தாலும் எல்லோரும் பார்த்திங்கன்னா பெரிய ஃபேமிலி அப்படிங்கிறனால எல்லா காரு தான் இருக்கே, எல்லாத்தையும் போட்டுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கி வந்துட்டாங்க போல். ஸோ பாப்பாவுக்கு ரொம்ப நாள் கழித்து ஸோ லாஸ்ட்டு ஒரு 2 வீடியோவுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, திருமூர்த்தி ஹில்ஸுக்கு நாங்கள் போனப்போ அப்படியே தண்ணியில் போய் பாப்பா ஒரே டிசப்பாயின்மெண்ட், என்னடா இவ்வளோ தூரம் தண்ணியை பார்த்துட்டு குளிக்க முடியலையேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஸோ அதை காம்பன்சேட் பண்ணுற மாதிரி தான் சரி வாட்டர் ஃபால்ஸ் பக்கமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். ஸோ அந்த அளவுக்கு வாட்டர் ஃபால்ஸ் இல்லை அப்படின்னாலும் பட் இது ஓகே அப்படிங்கிற மாதிரி தான். அந்த அளவுக்கு வாட்டர் ஃபால்ஸ் அளவுக்கு தண்ணி இல்லைனாலும் சும்மா ஒரு குழந்தைகளோடைய ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆழம் இல்லாமல் குளித்து அப்படியே என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு பிளேஸு. பார்த்திங்கனாலே தெரியும், நிறைய குட்டீஸ் எல்லாம் அந்த ஸ்விம் சூட் எல்லாம் போட்டுட்டு எல்லாம் ரெடியாக பக்காவாக வந்திருப்பாங்க போல். எங்களுக்கு தான் ஒரு ஐடியாவும் இல்லை. ஸோ நாங்கள் எந்த ஸ்விம் சூட்டு அந்த ஃப்ளோட்டி அந்த மாதிரி எதுவுமே நாங்கள் எடுத்துகிட்டு போகல, ஜஸ்ட்டு டைரெக்டாக போனோம். பட் எல்லோரும் பார்த்திங்கன்னா எல்லாம் பக்கா ஃபுல் செட்டப், அடிக்கடி வரவங்க போல். ஸோ பக்கா செட்டப்பில் எல்லாம் பார்த்திங்கன்னா விட்டால் அந்த கேம்ப் ஃபயர் அது இதுன்னு வைக்கிற அளவுக்கு வச்சுருவாங்க போல். ஸோ அந்த அளவுக்கு பக்கா செட்டப்பாக வந்திருந்தாங்க. ஸோ ஒரே பாப்பாவுக்கும் ஒரே என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. பயங்கர கூட்டமாக இருந்தது. ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஏன்னா எப்போ பார்த்தாலும் நம்ம மால் அது இதுன்னு போகிறதுக்கு பதிலாக இது கொஞ்சம் தண்ணி அப்படிங்கும்போது நல்லா இருந்தது. பட் நான் தண்ணிக்குள்ளே இறங்கலை. கொஞ்சம் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் மென்ஷன் பண்ண மாதிரி கொஞ்சம் உடம்பு அந்தளவுக்கு சரியில்லை அப்படிங்கிறனால நான் ஜஸ்ட்டு வீடியோ எடுக்கிற பார்ட்டை மட்டும் பண்ணேன். ஸோ அப்பாவும் பொண்ணு மட்டும்தான் போய் ஜாலியாக அப்படியே தண்ணியில் எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க.
இங்கே மலேசியாவில் வந்து நான் பார்த்த ஒரு விஷயம் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லணும்னு நினச்சேன். நம்ம ஊர்ல எல்லாம் வந்து கொஞ்சம் அப்பப்போ ட்ரிப்பு போகிறதே வந்து ரொம்ப பெரிய விஷயம். போனாலும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து லாங் ட்ரிப்பெல்லாம் அந்தளவுக்கு வந்து அடிக்கடி வந்து ஃப்ரீக்வெண்ட்டாலாம் போக மாட்டோம். மீறி போனால் கோயில் அது இது ஒன் டே ட்ரிப்பு அந்த மாதிரி தான் போவோம். ஏன்னா வந்து லாங் ட்ராவலு அத்தனை ஜாமான் எல்லாம் தூக்கிட்டு போகிறது அது இதுன்னு நம்ம வந்து யோசிப்போம். பட் இங்கே மலேசியாவில் பார்த்திங்கன்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒன்று அல்லது 2 கார் வந்து டிஃபால்ட்டாக வச்சுருக்குறாங்க. ஒரு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு 1 or 2 கார் வந்து கண்டிப்பாக எல்லா வீட்லேயும் இருக்குது. அதுவும் இல்லாமல் பெட்ரோல் விலை வேறு கம்மியாக இருக்கிறனால எல்லாம் இந்த மாதிரி வந்து கேம்பிங், அப்புறம் லாங் ட்ரிப்பு போகிறது, லாங் ட்ரைவ் போகிறதுக்கு வேணுங்கிற எல்லா திங்ஸும் வாங்கி வச்சுருப்பாங்க போல். இந்த மாதிரி இந்த கேம்ப் போடுற டென்ட்டு, அப்புறம் வந்து லாங்காக இது போகிறதுக்கு வந்து சாப்பாடு செய்கிறதுக்கு இந்த மாதிரி எல்லாமே வாங்கி வச்சுருப்பாங்க போல். ஸோ ஒரு சாட்டர்டே சண்டே போவாங்களான்னு எனக்கு தெரியல. பட் ஒரு தொடர்ந்து ஒரு லாங் வீக்கெண்டெல்லாம் வந்தது அப்படின்னா எல்லோரும் கிளம்பி வந்து இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு ஸ்பாட்டுக்கு போயிடுறாங்க. மெயினாக இவங்க வந்து நிறைய ட்ராவல் பண்ணுறாங்க. அது நான் வந்து சொன்ன மாதிரி ஒன்று வந்து அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து ஈஸியாக இருக்குது. ஏன்னா கார் அந்த மாதிரி போகிறாங்க. நம்ம பஸ்ஸில் ஜாமானெல்லாம் தூக்கிட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அந்த ஒரு விஷயம். இன்னொன்று, நம்ம ஊரில் காரே நம்ம வச்சுருந்தாலும் பெட்ரோல் போட்டுட்டு நம்ம அங்கே இங்கேன்னு போகிறது வந்து நமக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா வந்து பெட்ரோல் விற்கிற விலையில் வந்து அடிக்கடி நம்ம வந்து வர சாட்டர்டே சண்டே வர லாங் வீக்கெண்டெல்லாம் போக முடியாது. ஸோ மெயினாக இவங்களுக்கு இந்த மாதிரி அட்வான்டேஜஸ் எல்லாம் இருக்கிறனால அடிக்கடி நிறைய பேர் வெளியில் போவாங்க போல். ஸோ நான் நோட்டீஸ் பண்ணது அதுதான். மெயினாக நம்மள கொஞ்சம் வந்து இந்த கேஎல் சைடெல்லாம் நான் போகும்போது பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாப் பண்ணுற ஏரியாஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா எப்போவுமே ரஷ்ஷாக இருக்கும். ஈவன் வந்து நாங்கள் நைட்டு 12 மணிக்கு கிளம்பினாலும் சரி, 1 மணிக்கு 4 மணிக்கு கிளம்பினாலும் சரி, எல்லா ஸ்டாப்லேயும் பார்த்திங்கன்னா எல்லா காரில் அப்படியே லைனாக நின்றுட்டு தான் இருக்கும். ஏன்னா அது காரணம் எங்கேயாவது ஒருத்தவங்க இப்போ எங்கேயோ ஒரு பக்கம் அவங்க வேலைக்கு இல்லை ட்ரிப்பு அது இதுன்னு சொல்லி கிளம்பி போயிட்டே இருப்பாங்க போல். ஸோ பார்த்திங்கனாலே தெரியும், இங்கெல்லாம் பார்த்திங்கனாலே தெரியும், எல்லாம் பக்கா செட்டப்பாக வச்சுருக்கிறாங்க. அந்த மேட்லேருந்து அந்த குழந்தைய பார்த்திங்களா. ஸோ அதுக்கான ஒரு திங்ஸாக இருக்கட்டும். எனக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குது என்னென்னா ரைஸ் குக்கர் அந்த எல்லாமே தூக்கிட்டு வந்திருந்தாங்க. ரைஸ் குக்கரு அந்த மாதிரியெல்லாம். ஈவன் நான் ஒரு பீச்சு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அந்த பீச்சிலே பார்த்திங்கன்னா சில பேர் வந்து மேரினேட் பண்ண சிக்கன் அதெல்லாம் கூட கொண்டு வந்து தீ மூட்டி அவங்களே வந்து சுட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்லா கேம்பிங் பண்ணுற அளவுக்கு வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக வச்சுருக்கிறாங்க. ஒரு வெளியில் போகிறோம் அப்படின்னா ஒரு இந்த ஃபோல்டபுள் சேராக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா வேணுங்கிற எல்லா ஐட்டம்ஸும் வச்சுருக்கிறாங்க. ஜஸ்ட்டு ஒரு லீவு இருந்தால் போதும், லீவு வந்தால் போதும்டா நம்ம கிளம்பி போயிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு இவங்களுக்கு மைண்ட் செட் போல். ஸோ நாங்கள் வந்து எதேச்சியாக தான் நாங்கள் வந்து சாப்பாடெல்லாம் கொண்டு போயிருந்தோம். சரி ஒரு 11 o'clock தானே கிளம்புறோம், சரி கொண்டு போயிட்டு அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். பட் நாங்களே எதிர்பார்க்கல. எல்லோரும் பார்த்திங்கன்னா இப்படி ஃபேமிலியோடு வந்து உட்காந்து அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்ருப்பாங்கன்னு நாங்களே எதிர்பார்க்கல. கொஞ்சம் நேரம் அப்படியே எல்லாம் வந்து பாப்பாவும் ஹஸ்பண்டும் வந்து நல்லா விளையாண்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் பிடிச்சது பாருங்கள் மழை. ஏன்னா வந்து நாங்கள் இருக்க ஏரியாவோடவே இந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்கிற ஏரியா கொஞ்சம் கூலாக தான் இருந்தது கிளைமேட்டு. போகும்போதே இப்போ மழை வரும் அப்போ மழை வருங்கிற மாதிரியே இருந்தது. போய் ஜஸ்ட்டு ஒரு 1 hour வந்து நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆரம்பித்தது மழை, செம மழை. ஆனாலும் பாருங்கள் மழையில் எல்லாம் அப்படியே தண்ணியில் விளையாண்டு விளையாண்டு தான் இருந்தாங்க. அவ்வளோ கூட்டமாக இருந்தது. நான் சொன்ன மாதிரி மண்டே தான் அப்படின்னாலுமே பயங்கர கூட்டமாக இருந்தது. அப்படியே மலையிலேருந்து அப்படியே கிளம்பி எப்படியோ கொடை பிடிச்சிட்டு சரி ரிட்டன் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதுக்கப்புறமும் தண்ணிங்கும்போது ரொம்ப ஜில்லுன்னு இருந்தது, வாட்டர் வேறு ரொம்ப கோல்டாக இருந்தது. அதனால் சரின்னு கிளம்பிட்டோம். ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்போ பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா மால் அது இதுன்னு சொல்லி காமிச்சிட்டு இருந்தோம். பட் இது வந்து எங்களுக்கே ஒரு டிஃப்ரெண்ட்டான இடமா இருந்தது. ஏன்னா வந்து இது பக்கத்துலேயே இருந்தும் நாங்கள் வந்து அந்த அளவுக்கு நாங்கள் வந்து சரி இந்த இடத்துக்கு போகலாம் அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கவே இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான பிளேஸ். அதுக்கப்புறம் ஒரு டீயையும் குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு அப்படியே மெதுவாக கிளம்பி வந்தாச்சு. வர வழியெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல் சீனரி, ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு ஹில்ஸ் ஏரியாவில் ட்ரிப்பு, நம்ம ஊட்டி கொடைக்கானல் சைடெல்லாம் ஒரு ட்ரிப்பு போனால் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி இருந்தது. கிளைமேட்டுக்கும் அந்த இடத்துக்கும் பார்த்திங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு இந்த வாட்டர் ஃபால்ஸ் அது இது நாங்கள் கவர் பண்ணல அப்படின்னாலும் எனக்கு கவர் பண்ணுற அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஒரு இடம் தான் இருந்தது. வாட்டர் ஃபால்ஸுக்கு நம்ம ஆல்ரெடி மென்ஷன் பண்ண மாதிரி நம்ம போக முடியல. இந்த ஒரு இடத்துல ஜஸ்ட்டு போய் குளித்தோம். குளிக்கவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் சாப்பிட்டு முடிச்சோன்னே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் மறுபடியும் போய் தண்ணியில் விளையாடலான்னு பாப்பாவும் ஹஸ்பண்டும் கிளம்பி போனாங்க. போயிட்டு ஒரு 10 நிமிஷத்தில் ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது, தாங்கவே முடியுதுன்னு சொல்லிட்டு ரிட்டன் வந்துட்டாங்க. அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான இடம்லாம் இருக்குது அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஸோ அதுக்கு கூட நம்ம வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஏன்னா எங்களுக்கே வந்து பக்கத்தில் தான் இருக்கோம். பட் இருந்தாலும் இந்த மாதிரி எல்லாம் ஏன்னா சுற்றி எப்போ பார்த்தாலும் பெரிய பில்டிங்ஸு, மால், ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த மாதிரி ஏரியாஸு அந்த மாதிரி தான் இருக்குது. பட் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஸோ நீங்கள் பக்கத்தில் வந்து ஜேபி சைடு அந்த மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு 3 to 4 hours ஒரு ஃபேமிலியோடு போனால் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இடம் தான். மெயினாக வந்து அங்கே கிளைமேட் ரொம்ப நல்லா இருந்தது. ஹில்ஸ் ஏரியா மாதிரி இருந்தாலும் பிளெயின்ஸு தான், பட் இருந்தாலும் ரொம்ப வந்து கிளைமேட் செம்மையாக இருந்தது. ஹோப் எவ்ரி ஒன் லைக் திஸ் வீடியோ அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து இன்னொரு ஒரு ஸ்பெஷலான வீடியோவில் கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணலாம். பாய். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.